செங்கல்பட்டில் கொத்து பரோட்டாக்கு ஒரு ஃபேமஸ் ஹோட்டல் இருக்காங்க. அதுதான் கோல்டன் கேஃப். இங்கே கொத்து பரோட்டா செம்ம சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். இதுக்குள்ளே போனோடனே ஒரு கொத்து பரோட்டா பார்சல்னு சொல்லியாச்சு. சரி மாஸ்டர் எப்படி பரோட்டா போகிறாருன்னு பார்க்கலான்னு பார்த்தோம். ரொம்ப சின்ன பையனாக தெரிஞ்சேன். என்னடா இந்த சின்ன பையன் எப்படி பரோட்டா போடுறான்னு பார்க்கலாம் நம்மளும் பார்த்துட்டு இருந்தோம். இந்த தம்பி கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டான். இந்த தம்பி எப்படி தான் பண்ணுறான்னு நம்மளும் பார்க்கலான்னு பார்த்துட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் 3 பரோட்டாவை எடுத்து அந்த தோசைக்கல்லில் சூடு பண்ணிக்கிட்டாங்க. இந்த ஹோட்டலில் அந்த பரோட்டாவை ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கொத்து பரோட்டாவே போடுறாங்க. சில ஹோட்டலெல்லாம் ஆல்ரெடி செஞ்சு வச்சுருந்த ஹீட் பண்ணாமல் கூட போடுவாங்க. ஆனால் அந்த பரோட்டாவை அந்த பையன் எடுத்து நல்லா அடித்து நல்லா பிச்சு போட்டு வச்சுட்டான். அப்புறம் தான் தம்பி நிறைய மசாலா போட ஆரம்பித்தார். மலை சாரல் மாதிரி நிறைய மசாலா போட்டுகிட்டே இருந்தார். அதுக்கே செம்மையாக இருந்துச்சு. எப்படா சாப்பிட போகிறோம் அப்படின்னு வாய் துடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே உப்பு ஆட் பண்ணார். அப்புறம் கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணார். ஏதோ மசாலா ஒன்று ஆட் பண்ணார். அது ஒரு வேளை நம்மளும் கற்றுக்கலாம் போல் எப்படி பண்ணுறதுன்னு. அப்புறமா மிளகாத்தூள் ஆட் பண்ணார். அதுக்கப்புறமா 2 முட்டையை உடச்சி அதில் அழகாக ஊற்றினார். அதுக்கப்புறமா கொஞ்சம் சேர்வாவை எடுத்து அதில் ஒரு 3 கரண்டி கிட்ட அந்த சேர்வாவை நல்லா ஊற்றிட்டு நல்லா கலர ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம ஆர்டர் பண்ணது கொத்து பரோட்டா. எங்கடா கொத்தவே இல்லை, கலரினே இருக்கிறாரே. கொத்து பரோட்டா கொத்துனா சவுண்டே ஒரு தனி விதமாச்சு. என்னடா அந்த சவுண்டே காணோம். ஒரு சின்ன பையனாக இருக்கிறதுனால அந்தளவுக்கு தெரியாதோ என்னமோ தப்பாக நினச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் தாங்க ஒரு ஃபார்முக்கு வந்தார். அதுக்கப்புறம் தாங்க ஒரு கிளாஸை எடுத்து வச்சுட்டு அந்த கொத்து பரோட்டாவை எப்படி கொத்துனாரு தெரியுமா? மியூசிக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. கொத்து பரோட்டா கொத்துறதே ஒரு தனி கலை தான். ஃபைனலாக நம்ம கேட்ட கொத்து பரோட்டா அந்த தம்பி அழகாக சூப்பராக செஞ்சு ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணாருங்க. சும்மா ஆவி பறக்க பறக்க அந்த கொத்து பரோட்டா இருந்துச்சுங்க. ஆனால் நம்ம கேட்டது என்னமோ பார்சல் தான். நம்ம வீட்டுக்கே போயிட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் சொல்கிறேன். வேலையாக பரோட்டா பார்சல் வாங்கிட்டு வீட்டுக்கு ஓப்பன் பண்ணியாச்சுங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அது கூட சேர்வாவும் கொடுத்தாங்க. செம்ம ஸ்பைஸியான பரோட்டா சூப்பராக இருந்துச்சுங்க. சூப்பராக பரோட்டா போட்டு இருந்தாருங்க. இந்த கடையோட அட்ரஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் போஸ்ட் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.